ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிரு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோனா எங்கள் பாட்டி வீட்டில் இருக்கிற பெட் அனிமல்ஸை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட்டு டாகி பார்க்க போகிறோம். இதான் டாகி, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம பிஞ்சஸ் பார்க்க போகிறோம். இதான் பிஞ்சஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிஞ்சஸ் வந்து வேறு வகையான பிஞ்சஸ் நினைக்கிறேன். இப்போ காட்டுறேன். இதா பாருங்கள், இது வேறு வகையான பிஞ்சஸ் மாதிரி இருக்குது.
பாருங்க, இது பெரிய பொம்மை பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? பாருங்க, என் அண்ணன் தான் சொல்கிறா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? அழகாக இருக்குல்ல இந்த பொம்மை? இது பெரிய பொம்மை. இங்கே பாருங்க ஃப்ளவர்ஸ். இப்போ வந்து மாடியில் இருக்கிற செடியை காட்ட போகிறோம். இப்போ கிளைமேட் நல்லா இருக்கு, நீங்களே பாருங்க. இங்கே பாருங்க கத்திரிக்காய். இங்கே பாருங்க செடியெலாம், இதான் கத்திரிக்காய் செடி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பாட்டி வீட்டு மாடி தோட்டம். நீங்களே பாருங்க, நிறைய செடி வச்சுருக்கோம். பெரிய மாடி தோட்டம் ஃப்ரெண்ட்ஸ். நீ பாருங்க கத்திரிக்காய். இங்க பாருங்க சொடக்கு தக்காளி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்கு. இங்க பாருங்க நிறைய இருக்குது. இங்கே நிறைய செடி இருக்கு. இங்கே பாருங்க கத்திரிக்காய். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி சாஞ்சிருக்கு. இந்த செடி எங்களோட மாடி தோட்டம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க கத்திரிக்காய்லாம் இருக்கு. பாருங்க கத்திரிக்காய். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாடி தோட்டம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ் செடி. இங்கே பாருங்க 2 கலர் சேர்ந்துருக்கு. நீங்களே பாருங்க, அழகா இருக்கு. 2 கலர் சேர்ந்து ரொம்ப ஸ்பெஷலான செடியா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்க வீட்டில் இருக்கிற பூனை, பிளாக்கி இது பேரு. பாருங்க இங்க பாருங்க, அது போகுது. இதே எங்க வீட்டில் இருக்கிற பெட்டு பிளாக்கி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.